ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருங்க. சொரா புட்டு, இன்னையுடைய டிஷ் வந்து சொரா புட்டு. சொரா புட்டு எப்படி செய்யலாம்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு இது பாருங்கள், பொடியாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னா இதங்க சாப் பண்ண ஆனியன், பொடிசாக சாப் பண்ண ஆனியன் இது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் போட்டு வதக்கணும். இஞ்சி இருந்தால் கூட இஞ்சி போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷன்ஸ் தான். அது இஞ்சி இருந்தாலும் இஞ்சி போட்டுக்கலாம், அது உங்கள் ஆப்ஷன்ஸ் தான். இதுக்கு இடையில பாருங்கள், இது சொரா புட்டு. சொரா பாருங்கள், இது சொரா. இதில் வந்து இதை வேக வச்சு தோல் உரித்து எடுத்துட்டோம். இதில் பாருங்கள், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சோண்டு மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு, இதை போட்டு என்ன பண்ணுங்கள், அப்படி நம்ம உருளைக்கிழங்கு புட்டு பிசையும் இல்லைங்களா, அந்த மாதிரியே அந்த உருளைக்கிழங்கு புட்டு பிசைகிற மாதிரியா இதை நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இது முக்கியமாக பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இது ரொம்ப ஊட்டச்சத்து. இது சாப்பிட்டா நல்லா பால் சுரக்க, குழந்தைங்களுக்கு பால் நல்லா கொடுக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு, நான்வெஜ்ஜில் இது. நீங்களும் அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்கள், பிசைஞ்சு வச்சாச்சு. நல்லா வெங்காயம் வதங்க விட்டுட்டு இதை நம்ம இதில் போட்டு கலர வேண்டியதுதான். கலரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இது நல்லா போட்டு வதக்கலாம். உதுத்து விட்ட மாதிரியே போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லா இடத்துலையும் படம். தான் உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும், உப்பு காரம். இப்போ சுவையான சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ரெடி ஆயிடுச்சுன்னா இதில் கொத்தமல்லி போட்டு அரைக்கியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருக்கேன். சங்கரா மீன் போட்டு மீன் குழம்பு, சொரா புட்டு. சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம்.